அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஜீனா ஷஹாப்தீன் மன்சூர். முக்கியமான ஒரு வீடியோ தொடர்பாக இந்த வீடியோவை செய்கின்றேன். அதாவது ஷால் அணியும் போது நாங்கள் கையாளும் சில முறைகள் தொடர்பான சிறியதொரு அபிப்பிராயம் எனது கருத்தை முன்வைக்க நினைக்கின்றேன். அது பொருத்தமாக இருந்தால் உங்களுக்கு அதை எடுத்துக்கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். ஷால் நிறைய பேர் அதிகமான நேரம் இதனை அணிந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நாங்கள் அதனை சரியாக நேர்த்தியாக வைத்துக் கொள்ளும் நோக்கத்தோடு இவ்வாறான பின்னுக்கு பதிலாக உங்களுக்கு தெரியும் குண்டு பின் என்று சொல்வார்கள், இந்த வகையிலான பின் அடித்துக் கொள்கின்றோம். இது தொடர்பான எனது சிறியதொரு கருத்தை வெளிப்படுத்த விரும்புகின்றேன். அதாவது நானும் 7-8 வருடங்களுக்கு முன்னர் எனது பேரன் பிறந்ததிலிருந்து நான் அந்த பழக்கத்தை விட்டுவிட்டேன். காரணம் உங்களுக்கு தெரியும், சிறு பிள்ளைகளை தூக்கும் பொழுது சில நேரம் அவர்கள் தோளில் தூங்குவார்கள். அதே நேரம் இடத்தில் அடிக்கப்படும் பின்கள் அவரது முகத்தில், கைகளில், அந்த இடங்களில் படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. அன்றிலிருந்து நான் இந்த விடயத்தை முன்வைப்பதற்கு விரும்பினேன். சந்தர்ப்பங்கள் அமையவில்லை என்றாலும் அதன் பிறகு வந்த சந்தர்ப்பங்கள் என்னை இதனை ஒரு வீடியோ செய்து போடுவதற்கு தூண்டியது. எனது மிகவும் நெருங்கிய எனது நிறுவனத்தின் ஆபீஸில் பணிபுரியும் ஒரு சகோதரி, அந்த சகோதரியின் சந்தர்ப்பத்தை சொன்ன பொழுதும் நான் இதனை ஒரு ரெக்கார்டிங் போடுவதற்கு யோசித்தேன். அதுவும் நான் செய்யவில்லை. குறிப்பிட்ட சகோதரிக்கு மகப்பேற்றுக்காக வைத்தியசாலைக்கு சென்றிருக்கும் பொழுது அவரை போன்று இன்னும் சில பெண்கள் வந்திருந்தார்களாம். அதே நேரம் ஒரு சகோதரிக்கு தலை சுற்று வந்திருக்கின்றது. நர்ஸ்மாரை அவசரமாக அழைத்த போது அவர்கள் அருகில் வருவதற்கு பயப்படுகிறார்களாம். காரணம் நேரடியாக இவ்வாறு கூறினார்களாம், அதாவது ஒரு அவசர தேவைக்காவது உங்களுக்கு அருகில் வருவதற்கு பயமாக இருக்கின்றது. ஏனென்றால் எந்த இடத்தை பிடிப்பது என்று எங்களுக்கு தெரியாது. சந்தை பிடிப்பதா, தலையை பிடிப்பதா, எங்க பிடித்தாலும் ஊசி குத்திப்படுது. அந்த வார்த்தையை சொன்னார்களாம். பக்கத்தில் இருந்தவர்கள் அவசரமாக அந்த பின்களை கலட்டுமாறு கேட்டு வந்து பிடித்ததாக ஒரு நிகழ்வு நடந்ததாக என்னிடம் கூறப்பட்டது. அதே நேரம் அடுத்ததாக சென்ற மாதம் ஹந்தானா பேர்ட்ஸ் பார்க் பார்வையிடுவதற்காக சென்றிருந்தோம். அதில் பேர்ட்ஸ், அதாவது பறவைகளை பெரியொரு கூண்டில் அடைத்திருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் சென்று அந்த பறவைகள் மேலால் எங்களது உடம்பில் வந்து நிற்கக்கூடியவாறு எங்களது கைகளில் வைத்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதனுள் ஏற்படுத்தி தருகிறார்கள். அந்த பறவைகள் மிகவும் அழகாக இருந்தன. உள்ளே போய் அதனை பிடிப்பதற்கு ஆசையாக இருந்தது. எனவே நானும் அதனுள் போவதற்காக சென்றபோது என்னை கண்டதுமே அதற்கு பொறுப்பானவர் சொன்னார், உங்களை இதனுள் போவதற்கு அனுமதிக்க முடியாது என்று. அப்பொழுது நானும் பார்த்தேன், உள்ளே மாற்று மத சகோதரர்கள் இருந்தார்கள். அப்பொழுது திடீர்னு அவரே திரும்பவும் சொன்னார், என்ன பார்த்து விட்டு அவங்களுக்கு போக முடியும் என்று. ஏன் என்று கேட்டேன். அப்போது சொன்னார், உங்களோட ஆட்கள் இங்கெல்லாம் ஊசி குத்தி பின்னெல்லாம் அடிச்சு கொண்டு வருவாங்க தானே, அந்த பேர்ட்ஸுக்கு அது டேஞ்சர். குறிப்பாக பறவைகள் அந்த பின்களை சாப்பாடு என நினைத்து கொத்தி இழுக்கின்றன. எனவே அவை விழுங்கிப்படுவதற்கு, குத்திப்படுவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதனையும் குறிப்பிட்டார்கள். கீறிப்படும், அப்படி அது கண்ணில் குத்திப்படும், எங்களோட பெண்களை உள்ளுக்கு போறதுக்கு அனுமதிக்கலன்னு சொன்னார். இப்படியான சந்தர்ப்பங்களும் நடக்குது. நான் உள்ளே போய் அந்த பறவைகளை கையில் பிடித்து பார்த்து அனுபவித்துட்டு வந்தேன். விடயம். அடுத்து இதனுடன் தொடர்பான இன்னும் ஒரு முக்கியமான விடயம், அதாவது நான் மிகவும் நன்கு அறிந்த ஒரு பெண் வைத்தியர் மூலம் அறிந்து கொண்டது. ஒரு பெண் சோலை தலையில் சுற்றி கொண்டு அதற்கான பின், அதாவது குண்டு பின்னை வாயில் வைத்து அதனை குத்துவதற்கு ஆயத்தமாகும் போது அது விழுங்கிப்பட்டுள்ளது. எனவே அதனை சர்ஜரி மூலம் எடுத்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான சந்தர்ப்பங்களையும் எதிர்நோக்க வேண்டியிருக்கின்றது. சில போது வாயில் ஏதாவது வைத்தால் விழுங்கிப்படலாம் தான், என்றாலும் ஊசி போன்றவைகள் விழுங்கிப்படுவது ஆபத்தானதும் அதனை எடுப்பதற்கு சிரமமானதுமான ஒரு விடயமாகும். இது எப்போதும் எல்லோருக்கும் நடப்பதில்லை. எப்போதுனால் யாரோ ஒருவருக்கு இவ்வாறான விடயங்கள் நடக்கலாம். எனவே அனைவரும் பாதுகாப்பாக இருப்பது சிறந்தது. உண்மையில் பொது வாகனங்களில் பயணங்கள் போகும் பொழுது அடுத்தவர்களுடைய மேலில், அவர்கள் உடுப்பில் அவர்கள் சின்ன பிள்ளைகளை தூக்கி கொண்டு வந்திருப்பார்கள். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அதை குத்திப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. அது வேலை கலண்டு விடக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகம். பிரதியீடாக பாவிப்பதற்கு
நிறைய பேரும் பேக்கில் போட்டுக்கொண்டு வருகிறார்கள். சில பேர் அதனை சின்ன ஒரு பாக்ஸில் அழகாக பாதுகாப்பாக போட்டுக்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு வந்தாலும் சில சந்தர்ப்பங்கள் அவசர தேவைக்காக கலட்டி அதில் போடுகிறார்கள் பேகுலுக்கு. இன்னொருவர் ஏதாவது தேவைக்கு அவர்களாகவே தேவைக்கு பேகுல் கைகளை போடும் பொழுது அதை குத்திப்படுவதற்கு கீறிப்படுவதற்கு சந்தர்ப்பம் அதிகம். வீடுகளிலும் அதிகமாக பாதுகாப்பாக அவர்கள் வைத்தாலும் சில சந்தர்ப்பங்களில் அவசர தேவைகள் முழு செய்யக்கூடிய நேரம், இன்னும் பல பிள்ளைகள் உள்ளவர்கள் அவசரமாக உடையை மாற்றிவிட்டு பிள்ளைகளை பார்ப்பதற்கு வேறு வேறு தேவைகளுக்கு அவசரமாக உடைகளை கழட்டி மேசைகளிலும் அந்தந்த இடங்களிலும் வைத்துவிட்டு அது கீழே நிலத்தில் விழக்கூடிய சந்தர்ப்பங்கள், கால்கள் குத்தி விடக்கூடிய சந்தர்ப்பம் இவ்வாறு நாங்கள் காண்கின்றோம். அதாவது 3-வீல் பயணம் செய்யும் போதும் சில நேரம் சீட்டு கீழே விழுந்திருக்க சந்தர்ப்பங்கள் கூட காணக்கூடியதாக இருந்தது. எனவே இவ்வாறு தனக்கும் தீங்காக அடுத்தவர்களுக்கும் தீங்காக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நாங்கள் இயன்றளவு மாற்றிக்கொள்ள முயற்சித்தால் மிகவும் நன்றாக இருக்கும். இவ்வாறான பின்னுக்கு பதிலாக இவ்வாறான பல வகையான பின்கள் பொருத்தமான டிசைனில் நிறங்களிலும் கூட வாங்கக்கூடியதாக இருக்கின்றன. சிலர் நினைக்கின்றார்கள் இந்த பின்னை அடிப்பது இலகுவாக அவசர தேவைக்காக அதனை அடிப்பதும் லேசி கலட்டுவதும் லேசி என்ற ஒரு மைண்ட் செட்லையும் நிறைய பேர் இதனை பாவிப்பவர்களாக இருக்கலாம். என்றாலும் அது எங்களை பொறுத்தது. நாங்கள் ஒரு விடயத்துக்கு பழகினால் இலகுவானது மாதிரிதான் எங்களுக்கு புரியும். ஆனாலும் இப்ப தற்போது நானும் இவ்வாறுதான் பின்னே அடித்துக் கொண்டு செல்வேன். எந்தவித சங்கடமோ தாமதிப்பதாகவோ ஒன்றும் விளங்கவில்லை. அதனை விட எனக்கு விளங்குகின்றது சேஃப்டியாக இருக்கின்றது, அதே நேரம் இலகுவாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த பின் சில நேரம் கலந்து விழும். எனவே இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். எங்களால் அடுத்தவர்களுக்கு சங்கடமாகவோ சிக்கலாகவோ இருக்கக்கூடாது. ஊசி, அதாவது குண்டூசி அதுகள் மாதிரி ஒரு பொருள் தானே இதுவும். உண்மையிலே அது பாதுகாப்பற்ற டேஞ்சரான ஒரு பொருள். எனவே அதனை நாங்கள் உடம்பில் அடித்துக்கொண்டு செல்வது உண்மையிலே என்ன சொல்றது, அறிவுபூர்வமான செயல் அல்ல என்று நினைக்கின்றேன். நீங்களும் இவ்வாறான சந்தர்ப்பங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் வீடுகளில் ஒவ்வொரு இடங்களில் கழட்டி வைக்கிறார்கள், நிலத்தில் விழும், சிறு பிள்ளைகள் அதை எடுப்பார்கள். இன்னும் எத்தனையோ பல விஷயங்கள் இதன் மூலம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் ஒரு அறிவுபூர்வமான ஒரு முறையில் நாங்கள் எங்களது உடையை அதன் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான முறைகளை கவனித்துக் கொண்டு செயல்படுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.